மண்ணம் பாத்துக்கிறானுங்குது. தூக்கு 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 போதும் விடு. நம்ம பார்த்துக்கலாம் விடு. அந்த கட்டையை கம்பு எடுத்துட சின்ன கம்பு. கொஞ்சம் நிதானமா இருங்க நிதானமா இருங்க. ஏன்டா பயப்படுறேன் நீ? போதண்டா போதண்டா அப்படியே விடுறேன். ஆளை பெட்டிக்கடா பாண்டி. நான் பெட்டிக்கிறேன் விடுறேன். இந்த வா இந்த வா ஆளை பெட்டேன். ஹலோ மரங்க வாயா. ஹலோ மரங்க இந்த வாளை பெட்டேன் இல்லனா. ஆளை பெட்டிக்காமப்ல. என்னடா பயம்? கனு இது பத்தா பாண்டி. அந்த கனு வச்சிக்கடா. அத நான் பாத்துக்கணும். டேய். எப்படியே பாத்து. ஆ. புடிங்க. சுத்தா.